வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயத்திற்கான இலவச பயிற்சி வகுப்பு மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த கிராமலட்சுமி கோழியை பத்தியோ BV 380 கோழியை பத்தியோ சில வகையான ஒப்பீடுகளோட நம்ம பார்க்க போறோங்க. இந்த ரெண்டு இனங்கள் பாத்தீங்கன்னா இப்ப கேரளால அதிக லெவல்ல வளர்த்துட்டு வராங்க. அதே போல தமிழகத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளில் பெரிய லெவல்ல வளர்த்துட்டு வராங்க. அதனால இதோட சிறப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்துல நீங்க வளர்த்தா அது நம்ம உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. இந்த ரெண்டு இனமே பாத்தீங்கன்னா அதிக முட்டையிடக்கூடிய தன்மை கொண்ட ஒரு முக்கிய இனங்களா இருக்குங்க. இந்த BV 380 படம் இங்க இருக்கு பாருங்க. இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது போன்ற ப்ரௌன் கலர் தாங்க இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு ஹைபிரிட் சிக்கன். இதே பாத்தீங்கன்னா கிராமலட்சுமி இனம் இங்க இடதுபுறத்துல இருக்குங்க. இந்த வெள்ளையோ கருப்புமா பாத்தீங்கன்னா அங்கங்க திட்டு திட்டா இருக்கும். இந்த கிராமலட்சுமிங்கிறது பாத்தீங்கன்னா வீரிய ரக நாட்டுக்கோழி இனங்கள்ங்க. அது என்ன வீரிய ரக நாட்டுக்கோழி இனங்கள் நீங்க கேட்டீங்கன்னா, நம்ம இந்திய நாட்டுக்கோழி இனங்களோ அதே போல பாத்தீங்கன்னா சில வெளிநாட்டு நாட்டுக்கோழி இனங்களையோ சேர்த்து பாத்தீங்கன்னா இது போன்ற அந்த வீரிய ரக நாட்டுக்கோழி இனங்களை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த வெளிநாட்டு இனங்கள்ல அதிக முட்டை பொறிக்கக்கூடிய ஒரு கோழி இனத்தை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி அந்த கோழியோட சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த வீரிய ரக நாட்டுக்கோழிகள் அதிக முட்டையிடக்கூடிய தன்மையாக மாறிடுவாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த வீரிய ரக நாட்டுக்கோழிகள் பெரிய லெவலில் வளர்த்துட்டு வராங்க. இது பாத்தீங்கன்னா இந்த கிராமலட்சுமிங்கிறது கேரளாவில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகங்களால் உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த BV 380 பாத்தீங்கன்னா R&D ஆஃப் வெங்கடேஸ்வரா ரிசர்ச் அண்ட் பிரீடிங் ஃபார்ம் பூனேல உருவாக்கப்பட்டதுங்க. அதே போல இந்த கிராமலட்சுமி வருஷத்துக்கு பாத்தீங்கன்னா 150 இருந்து 200 முட்டைகள் வரைக்கும் போடக்கூடிய தன்மை கொண்டதுங்க. BV 380 கோழி இனங்கள் பாத்தீங்கன்னா 250 முட்டைகள்ல இருந்து 300 முட்டைகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா சரளமா கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த ரெண்டு கோழி இனங்களுக்குமே பாத்தீங்கன்னா பழுப்பு நிறங்கள் கொண்ட முட்டைகள் தான் வெளிவரும். ஆனா இந்த கிராமலட்சுமியோட முட்டையோட எடை பாத்தீங்கன்னா 50 கிராம் இருக்குங்க. அதே பாத்தீங்கன்னா BV 380 முட்டையோட எடை பாத்தீங்கன்னா 55 கிராம் வரைக்கும் வருங்க. முட்டையோட அளவு பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கனால இது பாத்தீங்கன்னா பாய்லர் கோழி முட்டை மாதிரியே இருக்கனால இந்த கோழி இனங்களோட முட்டைகள் பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டங்கள்ல பெரிய லெவல்ல போகாதுங்க. அதுக்கப்புறம் மக்கள்லாம் இதை பத்தி தெரிந்தா மட்டும் தான் பாத்தீங்கன்னா இது போன்ற முட்டைகள் வாங்குவாங்க. அதனால BV 380 கோழி வளர்க்கறதுக்கு முன்னாடி உங்க ஏரியால அதற்கான சந்தையை புரிந்துகிட்டு நீங்க வளங்க. சரி, எப்போ முட்டையிடும் நீங்க கேட்டீங்கன்னா, கிராமலட்சுமி கோழி இனம் பாத்தீங்கன்னா 165வது நாள்ல இருந்து முட்டையிட ஆரம்பிக்குங்க. அதே பாத்தீங்கன்னா BV 380 கோழி பாத்தீங்கன்னா நல்ல அதிக லெவலில் அந்த புரதசத்து நிறைந்த உணவுகள்லாம் கரெக்டான முறையில் கொடுத்துட்டு வளர்க்கும் போது 140 நாள்லேயே முட்டையிட ஆரம்பிக்குங்க. அப்படி இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா 160லேருந்து 165 நாளில் முட்டையிட ஆரம்பிச்சிடும் எல்லா கோழி இனங்களுமே. இந்த இனங்களோட கோழி குஞ்சுகளை நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்தியன் மார்ட் போன்ற தளங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் அருகில் இதை யார் விற்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகங்களை தொடர்பு கொண்டு அவங்க மூலம் பார்த்தீங்கன்னா இந்த கோழி குஞ்சுகளை வாங்கலாங்க. இந்த காணொலி வேலை அந்த கிராமலட்சுமி கோழி இனத்தை பத்தியோ BV 380 கோழி இனத்தை பத்தி நீங்க தெரிஞ்சிருப்பேன். நான் நம்புறேன் இது போன்ற புது தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலிக்கு லைக் பண்ணுங்க. வேளாண் தகவல்கள் தொடரும். நன்றி.